வணக்கம். பட்டண வில்லேஜ் ஃபுட்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நாட்டுக்கோழி சாறு. பச்சை செலவு அரைச்சி இந்த நாட்டுக்கோழி சாறு வைக்க போகிறோம். 3/4 கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 ஸ்பூன் கொத்தமல்லி, 1/2 ஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். 6-7 வரமிளகா, சின்ன சின்னதாக 3 துண்டு இஞ்சி, 6-7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் தேங்காய் துருவல். முதல்ல பச்சை செலவு அரைச்சிக்கலாம். கொத்தமல்லி, மிளகு, சீரகம், பட்டை, சோம்பு, கிராம்பு, வரமிளகா, இது கூட உப்பு சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதையும் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது அரைச்சாச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்த தேங்காய் துருவல், 2 தக்காளி எல்லாத்தையுமே பச்சையாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது நாட்டுக்கோழி பச்சை செலவு சாறு பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு அது லேசாக பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போது 5 நிமிஷம் கழித்து மூடி எடுத்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ மூடி எடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பச்சை செலவு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 5 விசில் போயிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கமகம வாசனையோட நாட்டுக்கோழி சாறு ரெடி ஆயிடுச்சு. இதிலிருந்து கொஞ்சமாக எடுத்து நான் வறுவல் பண்ண போகிறேன். இப்படி இந்த பச்சை செலவு சாறு இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதிலிருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போது இது வறுவல் பண்ணுறதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்புலேருந்து எடுத்த நாட்டுக்கோழி. இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுட்டு பச்சை மிளகாய், வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம குழம்புலேருந்து எடுத்த நாட்டுக்கோழி இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதிலேயே நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் இப்போ கொஞ்சம் குழம்பை வந்து ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வறுக்கணும். இப்போது சுவையான நாட்டுக்கோழி சாறு ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி வறுவல் இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.